ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம ஹிட்டாச்சி விண்டோ ஏசி வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா, இது வந்து ஆல்ரெடி கேஸ் லீக் ஆகிருக்கு. அது வந்து எங்கே அந்த லீக் வந்து எங்கே ஆகிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ப்ரெஷர் கொடுத்து நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் ரொம்ப டேட்டியாக வேறு இருக்குது. ப்ரெஷர் கொடுத்துட்டு அப்புறமா சர்வீஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை மறக்காமல். ஓகே, நம்ம வீடியோவில் போகலாம். ஹீட் பண்ணுறா தெரியா போச்சா? ஏறிச்சா? ஏறலடா. இங்கே லீக் ஆகுதா? அந்த இது எடுத்துக்கடா, அந்த இது மூடி வைக்காத ராஜா. அதை எடுத்துடு, அதை இதை எடுத்து. அதை எடுத்துடுறா. அதை எப்படி அடிப்ப நீ? ஹீட் பண்ண சொல்ல மிஷின் போல தூக்க முடியும். போதும் மச்சி, போதும்டா. போதும் போதும் போதும். ஆயிடுச்சு. போதும்டா போதும்டா, எடுத்துடுறா. ஓகே, வெல்டிங் அடிச்சாச்சு. 1/4 இன்ச்சு வால்வு போட்டிருக்கோம். இதுக்காகனா இந்த வழியாக தான் ப்ரெஷர் கொடுத்துட்டு லீக் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இங்கே வச்சு வேணாமா? இப்போ வந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கோம். ப்ரெஷர் வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா, லீக் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து ப்ரெஷர் கொடுக்குறோம். சில 50 PS இப்போ வந்திருக்கு. நம்ம ஜஸ்ட் ஒரு 250 இல்லைனா 300 கொடுத்து செக் பண்ணிக்கலாம். ஹலோ கைஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ 100 வந்துச்சு ப்ரெஷரு. லீக் எங்கே இருக்குன்னு தெரில, கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல அநேகமாக வந்து இந்த இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் ஊற்று ராஜா. இங்கே கொஞ்சம் மேலே ஊற்று. கம்ப்ரஸர் மாற்றிருக்காங்க அப்படியா? லீக்கெல்லாம் பார்க்குறோம், எங்கே இருக்குன்னு தெரில. வேறு இந்த
இப்போ மாதிரி இருக்கு. ஆஃப் பண்ணுறாங்கடா. இதில் பாரு இதில் பாரு இல்லை அது அந்த கம்பியில் இல்லை இதில்டா டேப் எப்படி இதுதான் மச்சி. அங்கே தானே தண்ணி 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 இதுதான் முக்கியமான ஸ்பாட்டு. லீக்கை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதில் தான் லீக் இருக்குன்னு டவுட்டாக இருக்குது. ஊற்றுங்க வாங்க சார். அது ப்ரெஷர் எவ்வளோ பாருங்க. 250 இல்லையா? தெரிலையா? தெரில. சரி வால்வு க்ளோஸ் பண்ணு. இப்போ வந்து 300 PSI கொடுத்துருக்கோம். பார்ப்போம் எங்கே லீக் வந்து எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டியா? எங்கே லீக் எங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இது உள்ள பார்த்தியா? இதை கேட்கணுமோ? சரி கழட்டுமா. லீக்கை கண்டுபிடிச்சிட்டாரு. இங்கே தான் கூன்னு சவுண்டு கேட்குது. கழட்டு மச்சி கழட்டு மச்சி. நடுவில் போயிட்டா? இல்லை இல்லை யூ பெண்டில் தான் இருக்கும். ஹலோ கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை தயவு செஞ்சு. அந்த இடத்த வேறு கழட்டி விடு. தூக்கி வெளியே வை. இந்த ஸ்க்ரூவையும் கழட்டு கொடு. சரி ஹெவியாக வருது சவுண்டு. தூக்கி வெளியே போடு. ஓவா இன்னும் ஆகுதுல? தூக்குடா இதை ராஜா. கண்டுபிடிச்சிட்டியா? எங்கே சவுண்டை காணும். தள்ளி வச்சுக்கோ. எங்கடா இது மர்மம் முடிச்சா இருக்கு. உள்ள பாரு சென்டரில் ஆகுது. ஏடா அப்படி ஊற்றா? தண்ணி இல்லை பத்தலடா. ஊற்ற மச்சோட சைடில் ஊற்றுறா. வெளியில் வச்சுக்கோ. காது வச்சு பேர் கேட்குதான்ட்டு. இப்போ கேட்கலடா. என் நண்பன் வந்து கண்டுபிடிச்சிட்டான் லீக்கு எங்கேன்னு. இந்த அடியுது பாருங்க மிஷினு. தண்ணி ஊற்று போச்சு மேலேருந்து. ஒன்று தானா? புள்ளி மாரி பா புஷ்ஷுன்னு அடிக்குது. அந்த ஏசி வந்து ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. அதை வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. இன்ஜினியர் ஏய் கவர் போயிடுச்சுடா. இருடா. தண்ணி அது லீக் ஆகுது ராஜா. அது செக் பண்ணணும். ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு ஓவராக இருக்குது. அதை வந்துட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணுறோம்.
இந்த கண்டன்சர் காயில் நல்லா எடுத்துக்கணும். ஹலோ கைஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை தயவு செஞ்சு. இவர் தான் ஒன் ஆஃப் த ஓகே. இதுக்கு வந்து தண்ணி வந்து பக்கெட்டில் தான் எடுக்கணும். அதுக்காக இங்கே ஒரு டேப் ஒன்று இருக்குது. டேப் அங்கே இருக்குது. டேப்பில் போயிட்டு தண்ணி எடுப்போம். நம்ம ஆள் அங்கே வந்துட்டு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காப்புல, தெரியுங்களா? ஓகே கேஸ், தண்ணி வந்து ஃபுல்லாகிடுச்சு. க்ளோஸ் பண்ணிக்கலாம், எடுத்துகிட்டு போவோம். ஓகே, இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம ஃபில் பண்ணியாச்சு பக்கெட்டில். ஓகே, காயில் வந்து ரொம்ப டேட்டியாக இருக்குது. பம்பு வச்சு ஜெட் பம்பு வச்சு எடுத்தால் தான் அது க்ளீன் ஆகும். கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் பண்ணியாச்சு. நியூ ஏசி மாரி இருக்குது. ஓகே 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 கைஸ். ஓகே கைஸ், ஃபைனலாக வந்துட்டு கேஸ் சார்ஜ் பண்ணிட்டோம். விண்டோ ஏசியும் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. 55 PSL இருக்குது.